ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். புன்னகையான புதன்கிழமை எப்படி போச்சு அப்படின்றத ஒரு மினி விலாகா பார்த்துடலாம். குளிர்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டே இருக்குது. ஸோ அப்படியே வழக்கம் போல் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே டியூட்டிக்கும் கிளம்பி போயாச்சு. அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்னி கொஞ்சம் பிஸியாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே பிஸியாக போயிட்டு இருந்த சமயத்தில் லஞ்ச் பிரேக்கும் வந்துருச்சு. ரூமுக்கும் வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்னென்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா. ரைஸு, சாம்பார், ஸோ அது கூடவே முட்டையை பொரிச்சு சூப்பராக லஞ்செல்லாம் முடிச்சுட்டு திரும்பவுமே டியூட்டிக்கு போயாச்சு. ஸோ மதியமும் டியூட்டி பிஸியாக போயிட்டு இருந்த சமயத்தில் 6 மணிக்கு டியூட்டியை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸோ அப்படியே மகரிபியம் தொழுதுகிட்டு நான் இன்றைக்கி என்ன கிரேவி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஸோ சிக்கன் மசாலா தான் வச்சுக்கிட்டேன். அதுக்கு குப்பூஸ் வாங்கிட்டு வந்து சூப்பராக டின்னரையும் முடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கான டே இப்படி தான் போச்சு. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.